அரசு நமக்கு 1000 ரூபாய் கொடுத்து என்ன பிரயோஜனம்? கையில கொஞ்சம் கூட நிக்க மாட்டுது. அம்மா இன்னைக்கு பிரியாணி செஞ்சு தரீங்களா? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா? புள்ள கேட்டது கூட சமைச்சு தர முடியலையே. இந்த நிலைமை எப்பதான் மாறுமோ? மதிப்பு மிகு மகளிர் திட்டம். நாம் அமைக்க போகும் மக்கள் அரசு இனி 60 வயது வரை உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 2500 ரூபாய் வழங்கப்படும் என்பதை பெருமகிழ்வுடன் அறிவிக்கிறோம். மதிப்புமிகு மகளிர் திட்டம் அரசு ஊழியர் குடும்பங்கள் தவிர்த்து 60 வயது வரை உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 2500 ரூபாய் வழங்கப்படும்.